சார் வணக்கம். என் பேர் சந்திரன். காஞ்சிபுரம். கார்பெண்டர் வேலை பண்ணுறேன். நான் ஒரு 20 வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கிறேன். சொந்த ஷாப் தான் வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு 4 பேர் வேலை பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் தொழில் மேலும் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேங்க்கில் போய் லோன் கேட்டு பார்த்தேன். எங்கேயும் குடுக்கல. அப்படி இருக்கும்போது தான் ஏதாச்சும் ஒரு பேப்பரில் பார்க்கும்போது கலைஞர் கைவிடுதி திட்டத்தை பற்றி தெரிய வந்தது. அது போய் மாவட்ட தொழில் மையத்தில் கேட்கும்போது, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நான் இது மாதிரி கார்பெண்டர் வேலை தான் செய்கிறேன் அப்படின்னேன். சரி அப்போனா உங்களுக்குலாம் எலிஜிபிள் இருக்குது, பண்ணி தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தார் சார். அது மூலியமாக போனோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இவ்வளோ 3,00,000 கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. மேற்கொண்டு அதில் 50,000 நாங்கள் திருப்பி கட்ட தேவையில்ல, மானியமாக கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தினால எங்களுக்கு எவ்வளோ மேலும் இன்னும் தொழிலை மேலும் வளர்த்துக்கிறதுக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்கோ நல்ல உதவியாக இருக்குது. இந்த திட்டத்தினால என்னை போல் சில தொழிலாளிக்கு எல்லாருக்கும் பல நன்மை பிறகுது. அதனால் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.